Hi and welcome to Shubasworld. Baby hiccups, குழந்தைங்களுக்கு வரக்கூடிய விக்கல். குழந்தைங்க வயிற்றுல இருக்கும்போது, அதாவது நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அண்ட் நியூபார்ன் ஸ்டேஜில் அவங்களுக்கு வரக்கூடிய விக்கல், அதை பற்றி உங்களுக்கு நிறைய கன்சர்ன்ஸ் இருக்குது. ஸோ நிறைய பேர் கமெண்ட்ஸில் அதை பற்றி கேட்குறீங்க. ஸோ அதுதான் இன்னைக்கு வீடியோவோட டாபிக். வீடியோட டீட்டெயில்ஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி ஷவுட் அவுட் டைம். முக்கியமான டிஸ்க்ளைமர், நான் டாக்டர் இல்லை ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல் கிடையாது. இந்த வீடியோவில் நான் ப்ரெசென்ட் சொல்கிற எல்லா விஷயமும் நான் என்னோடய ப்ரெக்னன்சியில் அண்ட் அதுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய ஸ்டேஜஸில் படித்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள். இந்த வீடியோவில் நம்ம முதல்ல ப்ரெக்னன்சியில் வயிற்றுல குழந்தை இருக்கும்போது வரக்கூடிய அந்த விக்கல், அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ குழந்தைக்கு ஏன் விக்கல் எடுக்குது, அதுக்கு என்ன மீனிங், அது ப்ராப்ளம் இல்லையா, அந்த மாதிரி அந்த டீட்டெயில்ஸ். அண்ட் அதுக்கப்புறமா நியூபார்ன் ஸ்டேஜில் குழந்தை பிறந்த அப்புறமா ரொம்ப யங் பேபி நியூபார்ன் ஸ்டேஜில் இருக்கும்போது அவங்களுக்கு வரக்கூடிய விக்கல், அதை பற்றி தனியாக பார்க்கலாம். முதல்ல ப்ரெக்னன்சியில் வயிற்றுல குழந்தை இருக்கும்போது விக்கல் எடுக்கிறதுங்கிறது நீங்கள் எப்போ ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 20 வீக்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் பேபி மூவ்மெண்ட்ஸ் ஃபீல் பண்ணுவீங்க இல்லையா? அதுக்கு அப்புறமா நீங்கள் குழந்தைக்கு விக்கல் எடுக்கிறதையும் ஃபீல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ப்ரெக்னன்சியில் செகண்ட் அண்ட் தேர்ட் ட்ரைமெஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த ஸ்டேஜஸில் குழந்தை மூவ்மெண்ட் ஃபீல் பண்ண ஆரம்பித்ததுக்கு அப்புறமா நீங்கள் குழந்தை விக்கல் எடுக்கிறதும் ஃபீல் பண்ணுறது டோட்டலி நார்மல். ஸோ குழந்தைக்கு 20 வீக்ஸ் ஆஃப் ப்ரெக்னென்சிக்கு அப்புறமா தான் விக்கல் எடுக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, அதுக்கு முன்னாடியிலருந்தே அவங்களுக்கு விக்கல் எடுக்கும். பட் எப்படி பேபி மூவ்மெண்ட்ஸ் முன்னாடி இருந்தே இருந்தாலும் நீங்கள் ஒரு 20 வீக்ஸ் கிட்ட நீங்கள் எப்படி பேபி மூவ்மெண்ட்ஸ் முதல் ஃபீல் பண்ணுறீங்களோ அதே மாதிரி அந்த மூவ்மெண்ட்ஸ் ஃபீல் பண்ண ஆரம்பித்ததுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய ஸ்டேஜஸில் நீங்கள் குழந்தைக்கு விக்கல் எடுக்கும் போதும் ஃபீல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைக்கு விக்கல் எடுக்கும்போது உங்களுக்கு வயிற்றுக்குள்ளே குழந்தை இருக்கும்போது எப்படி அது ஃபீல் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது உங்களுக்கு ரிதமிக் மூவ்மெண்ட்ஸ். ஸோ நம்மளுக்கு விக்கல் எடுக்கும்போது எப்படி எடுக்குதோ அதே மாதிரி யூனிஃபார்ம் இன்டர்வெல்ல ஃபியூ செகண்ட்ஸ்க்கு ஒரு முறை ரிதமிக்காக ஒரு ஜர்க்கி மூவ்மெண்ட், வயிறு ஒரு குலுங்குற மாதிரி இல்லை வயிறில் ஒரு மூவ்மெண்ட், அந்த ஈவன் இன்டர்வல்ஸில் அப்படியே ரிதமிக்காக ஒரு ஜர்க், அந்த மாதிரி ஃபீல் ஆகிறது தான் விக்கல். குழந்தைக்கு விக்கல் எடுக்கும்போது எவ்வளோ நேரம் விக்கல் எடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 10-15 நிமிஷம் வரைக்கும் கூட குழந்தைக்கு விக்கல் எடுக்கலாம். அண்ட் ஒரு நாளைக்கு நிறையா முறை குழந்தைக்கு விக்கல் வர்றது அப்படிங்கிறதும் டோட்டலி நார்மல். சில நாள் குழந்தைக்கு விக்கல் வராமல் இருக்கிறதும் டோட்டலி நார்மல். ஸோ இது எல்லாமே நம்மள மாதிரி தான். நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி விக்கல் எடுத்துகிட்டு இருக்க மாட்டோம். சில நாள் நம்மளுக்கு திரும்ப விக்கல் வருது. அதே மாதிரி தான் பேபிக்கும். நெக்ஸ்ட் குவெஷன், குழந்தைக்கு விக்கல் எடுக்குது அப்படின்னா அது ஒரு சைன் ஆஃப் டிஸ்ட்ரெஸ்ஸா, அதாவது குழந்தைக்கு ஏதோ ஒரு டிஸ்ட்ரெஸ் இருக்குது ஆர் ஸ்ட்ரெஸ்டு ஆகுறாங்க குழந்தை, இல்லை ஏதோ அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, இல்லை ஏதோ ப்ராப்ளம் அப்படின்னு அர்த்தமா? இது நெக்ஸ்ட் கன்சர்ன். நோ, அது அப்படி கிடையாது. நான் முன்ன சொன்ன மாதிரியே நம்மளுக்கு எப்படி விக்கல் எடுக்குதோ அதே மாதிரி தான் குழந்தைக்கும். அது நார்மல் பார்ட் ஆஃப் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட். அண்ட் குழந்தைக்கு விக்கல் எடுக்கிறது அப்படின்னா குழந்தைக்கு ஏதோ ப்ராப்ளம் இல்லை டிஸ்ட்ரெஸ்னு அர்த்தம் கிடையாது. கார்டு கம்ப்ரெஷன் இருந்ததுன்னா, அதாவது அம்பலிக்கல் கார்டு தொப்புள் கொடி அழுத்தப்படும் போது, கம்ப்ரெஸ் பண்ணப்படும் போது இந்த மாதிரி விக்கல் எடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் எங்கேயாவது கேள்விப்பட்டீங்கன்னா, அனிமல் ஸ்டடீஸில் இந்த மாதிரி சிவியர் கார்ட் கம்ப்ரெஷன் ஆகும்போது ரொம்ப ரேர் கேசஸில் இந்த மாதிரி வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஃபீட்டஸ்க்கு ஹிக்கப்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறது அப்சர்வ் பண்ணியிருக்காங்க. பட் ஹியூமன்ஸ்க்கு இது ஸ்டடி பண்ணப்படலை. அண்ட் ஹியூமன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த விக்கல்ங்கிறது டோட்டலி நார்மல் பார்ட் ஆஃப் ஹெல்த்தி டெவலப்மெண்ட்.
பட் நீங்கள் என்னதான் சொன்னாலும் திரும்ப திரும்ப விக்கல் எடுக்கும்போது எனக்கு கன்சர்னாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, நீங்கள் வந்து 27 வீக்ஸ் ஆஃப் ப்ரெக்னன்சிக்கு அப்புறம் எப்போவுமே பேபியோட வெல்பீயிங் எப்படி செக் பண்ண போகிறீங்க? கிக் கவுண்ட் பண்ணி, கரெக்டாக? நீங்கள் டெய்லி பேபியோட கிக் கவுண்ட் கரெக்டாக பண்ணீங்கன்னா அது வந்து உங்கள் பேபியோட வெல்பீயிங்கை உங்களுக்கு ரீஅஷ்யூர் பண்ணும். அது மட்டும் இல்லை, பேபி மூவ்மெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய வீடியோஸில் ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி ரொம்ப கம்மி மூவ்மெண்ட்ஸ் இருக்குன்னாலும் சரி, திடீர்னு ரொம்ப அதிகப்படியான மூவ்மெண்ட்ஸ் இருந்தாலும் சரி, நீங்கள் உடனே டாக்டரை பார்க்கணும். ஸோ அந்த பேபி மூவ்மெண்ட்ஸோட பேட்டர்னை மானிட்டர் பண்ணுறதும் அந்த கிக் கவுண்ட் அப்படிங்கிறது பண்ணுறதும் தான் நீங்கள் பேபியோட வெல்பீயிங்கை செக் பண்ணிக்கிறதுக்கான விதம். அண்ட் அதுக்கு நடுவில் இந்த பேபி ஹிக்கப்ஸ் வர்றது அப்படிங்கிறது வந்து உங்களை பாதர் பண்ணக்கூடாது. as long as உங்கள் பேபி மூவ்மெண்ட்ஸ் வந்து எப்பவும் போல் இருக்குது அண்ட் கிக் கவுண்ட் கரெக்டாக இருக்குது அப்படின்னா அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ரீஅஷ்யூரன்ஸ் அப்படின்னு தான் நீங்கள் எடுத்துக்கணும். அண்ட் இந்த ஹிக்கப்ஸ் பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இன்கேஸ் ரொம்ப ரேர்லி உங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக அந்த நார்மல் பேட்டர்னை தாண்டி குழந்தைக்கு திரும்ப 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 விக்கல் எடுத்துகிட்டே இருக்க மாதிரி இருக்குது, இல்லைனா அந்த விக்கல் அப்படிங்கிறது ஒரு 15 நிமிஷம் தாண்டியும் குழந்தைக்கு வந்து ஸ்டாப் ஆகலைன்ற மாதிரி இருக்குது, இல்லைனா உங்களுக்கு ஏதோ சம் கட் ஃபீலிங் ஏதோ ப்ராப்ளம் இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் இருக்குன்னாலே நீங்கள் உடனே டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிக்கோங்க. தேவையில்லாமல் ஒரு ட்ரிப் போனால் கூட தப்பு கிடையாது, ஆனால் பேபி நல்லா இருக்காங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், எதுக்காக குழந்தைக்கு இப்படி விக்கல் எடுக்குது? வை? இந்த ஹிக்கப்ஸ்க்கான காரணம் என்ன? எதனால குழந்தைங்களுக்கு இந்த விக்கல் வருது அப்படிங்கிறதுக்கு இதுதான் ரீசன் அப்படின்னு கிளியராக பின் பாயிண்ட் பண்ணி சொல்ல முடியல. நிறைய தியரிஸ் இருக்குது இந்த விக்கல் எதுக்கு வருதுன்னு. பட் எப்படி நம்மளுக்கு பெரியவங்களுக்கு வருதோ அதே மாதிரி அந்த டயஃப்ராமோட இன்வாலண்டரி மூவ்மெண்ட் தான் நடக்குது. வயிற்றுக்குள்ள குழந்தை வந்து எப்படி ப்ரீத் பண்ணுறாங்க, இல்லை அவங்களுக்கு ஆக்சிஜன் எப்படி கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு வயிற்றுக்குள்ள ஆக்சிஜன் வந்து தொப்புள் கொடி வழியாக கிடைக்குது, ரைட்? ஸோ அதனால் இந்த ப்ராக்டிஸ் ப்ரீதிங் அப்படின்னு குழந்தை பண்ணுறதுங்கிறது வந்து அந்த ஃப்ளூயிட், ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிடை ப்ரீத் பண்ணுற மாதிரி லங்ஸ்குள்ளே எடுத்து வெளியே விடுறது, அதுதான் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரெஸ்பிரேட்டரி சிஸ்டமோட டெவலப்மெண்ட்டுக்கு இந்த ஹிக்கப்ஸ் வந்து காரணமாக இருக்குது. நார்மல் டெவலப்மெண்ட் ப்ராசஸ் போது இந்த ஹிக்கப்ஸ் வந்து ட்ரிகர் ஆகுது. இது வந்து பார்ட் ஆஃப் ஹெல்த்தி நார்மல் டெவலப்மெண்ட் அப்படின்னு ஒரு சில தியரிஸ் இருக்குது. ஒரு சில தியரிஸ் வந்து அவங்க ஸ்வாலோ பண்ணுறாங்க இல்லையா, ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிடை வந்து முழுங்கவும் செய்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணும்போது அந்த ஸ்வாலோயிங் ப்ராசஸ் டைமில் இந்த ஹிக்கப்ஸ் ட்ரிகர் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இதுதான் கரெக்ட் ரீசன் அப்படிங்கிறது வந்து இன்னும் தெரியலை. நெக்ஸ்ட் கொஷின், இந்த மாதிரி பேபிக்கு வந்து ஹிக்கப்ஸ் வரும்போது, ஸோ வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தைக்கு விக்கல் எடுக்கும்போது நான் என்ன பண்ணணும், இல்லை எப்படி இந்த விக்கலை நான் ஸ்டாப் பண்ணுறது? இதுவும் ஒரு ரொம்ப காமன் கொஷனாக கேட்குறீங்க. ஆக்சுவலி நீங்கள் இந்த விக்கலை, இந்த ஹிக்கப்ஸை ஸ்டாப் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கோங்க. அது வந்து குழந்தைக்கு ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டோ இல்லை பெயினோ காஸ் பண்ணுறது கிடையாது. அதனால் நீங்கள் இந்த விக்கலை வந்து உடனே ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்க தேவையில்லை, நீங்கள் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. ரெண்டாவது, நீங்கள் அதை கண்ட்ரோல் பண்ணவும் முடியாது நிறையா நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குழந்தைக்கு எடுக்கக்கூடிய விக்கலை நிறுத்துறதுக்கு உங்களுக்கு ஒரு ஷியோர், ஒரு ஃபுல் ப்ரூஃப் மெத்தட்னு ஒன்றும் கிடையாது. சில பேர் எகெயின் சில தியரிஸ் சொல்கிறாங்க, சில பேர் சொல்கிறாங்க சில்லுன்னு தண்ணி ஒரு கிளாஸ் குடித்தா வந்து குழந்தைக்கு விக்கல் நின்றுடுச்சின்னு. சில பேர் வந்து கொஞ்சம் நடந்தால் கொஞ்சம் விக்கல் ஸ்டாப் ஆகிடுச்சு குழந்தைக்கு. சில பேர் லெஃப்ட் சைட் திரும்பி படுத்துக்கிட்டா கொஞ்சம் நேரம் விக்கல் வந்து உடனே நின்றுடுச்சு அப்படின்றாங்க. பட் இதுக்கெல்லாம் வந்து எந்த விதமான ப்ரூஃபும் கிடையாது. நீங்கள் வேணால் இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் நான் முன்ன சொன்ன மாதிரி குழந்தைக்கான ஆக்சிஜன் சப்ளை வந்து சீராக அந்த அம்பலிக்கல் கார்ட், தொப்புள் கொடி வழியாக அவங்களுக்கு போய்கிட்டே தான் இருக்குது. அண்டு இந்த ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிடை ட்ரிங்க் பண்ணுறதாலேயோ இல்லை ப்ரீத் பண்ணுறதாலேயோ இந்த ஹிக்கப்ஸ் ட்ரிகர் ஆகும்போது அதை அவங்களுக்கு ஒன்றும் பாதர் பண்ண போகிறதே கிடையாது. ஓகே, ஸோ இப்போ நியூ பார்ன் ஹிக்கப்ஸுக்கு வருவோம்.
ஸோ குழந்தை பிறந்த உடனே அந்த நியூபார்ன் ஸ்டேஜில் முதல் 1 மாதத்துலேருந்து 3-4 மாதம் இருக்கும்போது இல்லை அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஸ்டேஜஸில் இருக்கக்கூடிய குழந்தையா இருந்தாலும் இந்த ஹிக்கப்ஸ் விக்கல் வரும்போது என்ன பண்ணுறது? அது அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குமா? நான் உடனே அந்த விக்கலை ஸ்டாப் பண்ணணுமா? ஸ்டாப் பண்ணுறதுனா எப்படி பண்ணுறது? இதெல்லாம் நிறைய நியூ பேரண்ட்ஸ்க்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் ஆர் கன்சர்ன்ஸ். எகெயின் நியூபார்ன் பேபிஸ்க்கு வரக்கூடிய இந்த விக்கலும் டோட்டலி நார்மல் அண்ட் நார்மல் பார்ட் ஆஃப் ஹெல்த்தி டெவலப்மெண்ட். ஸோ குழந்தை வளர்றதுக்கு இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களில் இந்த விக்கலும் ஒரு நார்மல் பார்ட். ஸோ இதை பற்றி நீங்கள் கவலைப்படவோ இல்லை ஓடி போய் அந்த விக்கலை எப்படி நம்ம கம்ஃபர்ட் பண்ணுறது, கண்ட்ரோல் எப்படி பண்ணுறது விக்கலை அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கவோ இல்லை அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கணுங்கிறதோ கிடையவே கிடையாது. விக்கல் எடுத்தால் எடுக்கட்டும், தட்ஸ் டோட்டலி நார்மல். அண்டு நிறைய குழந்தைங்க எகெயின் ஒரு நாளைக்கே திரும்ப திரும்ப கூட அவங்களுக்கு விக்கல் வரலாம். அண்ட் அதை பற்றி ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. முதல்ல நிறைய குழந்தைங்களுக்கு அந்த விக்கல்ங்கிறது பாதர் பண்ணாது. அவங்க பாட்டில் பிரெஸ்ட் ஃபீட் பண்ணிக்கிற பேபியாக இருந்தால் விக்கல் எடுக்கும் போதே அவங்க பிரெஸ்ட் ஃபீடிங்கும் பண்ணிக்குவாங்க. இல்லை சில குழந்தைங்க தூக்க கலக்கத்தில் இருந்தால் விக்கல் எடுத்துக்கிட்டே தூங்க கூட அவங்களால முடியும். ஸோ நம்மளுக்கு பெரியவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த டிஸ்கம்ஃபர்ட் ஆர் அந்த இரிட்டேஷன் குழந்தைங்களுக்கு கிடையாது விக்கல் எடுக்கும்போது. அதை நீங்கள் கிளியராக புரிஞ்சுக்கோங்க. விக்கல் எடுக்கும்போது குழந்தைக்கு ஃபீட் பண்ணலாமா அப்படின்னு சில பேர் கேட்டிருக்கீங்க. எஸ், நீங்கள் ஃபீட் பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ குழந்தைக்கு விக்கல் எடுக்குதுன்னா நீங்கள் ஃபீட் பண்ணுங்க. பட் அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் நிமித்தி வச்சுக்கோங்க. சில குழந்தைங்களுக்கு ரொம்ப பசி அவங்க ஸ்ட்ரெஸ்ட் ஆகி கத்த ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா பால் குடிக்கும்போது விக்கல் எடுக்குது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. பட் அஸ் அ ஜென்ரல் ரூல் விக்கல் அடிக்கடி எடுக்குதுன்னா என்ன சொல்கிறாங்கன்னா குழந்தைக்கு ரொம்ப பசி அவங்க கத்துறதுக்கு முன்னாடியே நீங்கள் டைம் பார்த்து ஃபீட் பண்ணிடுங்க. அண்ட் ஸ்லோ கிராஜுவல் ஃபீடிங் பண்ணுங்க. குழந்தைக்கு ஃபீட் பண்ணும்போதே நடுவில் அப்பப்போ தட்டி கொடுத்து ஏப்பம் வரவழைச்சிக்கோங்க. அண்ட் ஃபீட் பண்ண அப்புறமும் நீங்கள் ஏப்பம் வரவழைச்சிட்டு கொஞ்சம் நேரம் நிமித்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா தூங்க வைங்க. இன்னும் சில குழந்தைங்களுக்கு பேக் ரப், அதாவது முதுகு கீழே இருந்து மேல் நோக்கி அப்படியே தடவி கொடுக்கும்போது அது குழந்தைக்கு விக்கலை இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுதுன்றாங்க. எகெயின் இது நிறையா பேரண்ட்ஸ் சொல்லக்கூடிய சஜஷன்ஸ். பட் இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு ப்ரூவன் கிடையாது. என்னோட சின்ன பையனுக்கு சிரிச்சாலே விக்கல் வந்துடும். ரொம்ப சிரிக்க ஆரம்பிச்சா இல்லை ரொம்ப நேரம் சிரிச்சா உடனே விக்கல் எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அது ஒரு ப்ராப்ளமா அப்படின்னு நான் டாக்டர் கிட்ட கொண்டு போய் கேட்டிருக்கேன். பட் அதை பற்றி அவங்க கவலைப்படுறதே கிடையாது. அதுதான் உண்மை. ஸோ நம்மளுக்கு இருக்கிற மாதிரி இல்லை குழந்தைங்களுக்கு. அது அவங்க பாட்டில் அதை இக்னோர் பண்ணிட்டு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. எப்போ நான் டாக்டர் கிட்ட இதை பற்றி கேட்கணும் இல்லை டாக்டரை போய் பார்க்கணும் இந்த விக்கலை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்கேஸ் உங்கள் குழந்தைக்கு விக்கல் வரும்போது உங்கள் குழந்தை பெயினில் இருக்க மாதிரி இருக்காங்கன்னா, ஸோ அந்த விக்கல் எடுக்கிற டைமில் அது அவங்கள பாதர் பண்ணுது, இல்லை அவங்களுக்கு ஏதோ ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்குது, இல்லை ஏதோ ஒரு வலி இருக்கிற மாதிரி இருக்குது, அவங்க அன்கம்ஃபர்டபுள் ஆகுறாங்க, அந்த விக்கல் எடுக்கிற நேரம் மட்டும் அழுகுறாங்க அப்படின்னா நீங்கள் டாக்டர் கிட்ட கொண்டு போய் காட்டுங்க. ரெண்டாவது, இன்கேஸ் அந்த விக்கலுங்கிறது 15 நிமிஷத்துக்கு மேலே அரை மணி நேரத்துக்கு மேலேயும் கண்டினியூஸாக விக்கல் வந்துட்டே இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் டாக்டர் கிட்ட கொண்டு போய் செக் பண்ணிக்கலாம். மற்றபடி குழந்தைக்கு விக்கல் எடுக்குதுன்னா அது பாட்டில் எடுத்துகிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் காமாக இருக்கலாம். இது நார்மல் பார்ட் ஆஃப் க்ரோயிங் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோக்கு அவ்வளோதான். உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்ஸ் ஆர் கொஷின்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் எல்லா கமெண்ட்டுக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். உங்கள் எல்லாரையும் நான் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அன்டில் தென், டேக் கேர்.